Hi friends, welcome to my channel Beauty Princess Family channel. ஃபர்ஸ்ட் வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். இந்த வீடு எங்கள் தாத்தாவோடைய வீடு. நாங்கள் ஆல்ட்ரு பண்ணி பால் காய்ச்சலான்னு இந்த ஊருக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து பால் காய்ச்ச ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மண்ணெடுப்பு வச்சு தான் நாங்கள் காய்ச்சிறோம். அதுக்காக அதை ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். பற்ற வச்சாச்சு. இப்போ பால் சட்டிலாம் வச்சுருக்குறாங்க. பால் பொங்கி வரட்டும். பால் பொங்குது. பால் பொங்கி வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து பிரியாணி செய்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கான பொருள் என்னெல்லாம் பார்க்கலாம். இதில் வந்து நான் வந்து தயிரும் எலுமிச்சம்பழம் மட்டும் வைக்க மறந்துட்டேன். அதனால் நான் சொல்லிடுறேன். எல்லா பொருளையும் எடுத்து வச்சுருக்கோம் ரெடியாக. இப்போ நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு உள்ளே போயிடலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ சட்டியை வச்சாச்சு. இப்போ சட்டி காஞ்சதும் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான எண்ணெய் ஊற்றி தேவையான நெய் ஊற்றிக்கலாம். இப்போ பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பச்சை மிளகா எல்லாம் தாளிப்புக்கு போட்டுக்கலாம். போட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக ஆகணும். பொன்னிறமாக வதங்கினோட்டி தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா எண்ணெயோடு நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா எண்ணெய் பிரியணும். நல்லா கலர் வரும். தக்காளி போட்டோன்னு பாருங்கள் கலர் வந்திருக்கு. நெக்ஸ்ட் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டு போட்டு நல்லா மசாலா வதங்கணும். இஞ்சி பூண்டு போட்டாச்சு. அரைச்சி வச்ச வெங்காய விழுதியும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மசாலா வதங்கணும். நல்லா அந்த எண்ணெய் கூட நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கணும். வதங்கினோட்டி நம்ம பிரியாணி மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். இது பிரியாணி மசாலான்னா பட்டை, ஏலக்காய், கிராம்பு, மிளகு, ஜீரகம் தான் அரைச்சி வச்சுருக்கேன். அதுதான் நான் போட்டேன். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். வரமிளகாத்தூள் தான். மல்லித்தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு மசாலாவும் நல்லா வேக விட்டுடலாம். எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வேக விட்டுட்டோம். வேக விட்டுட்டு நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சோடனே சிக்கனை போட்டுடலாம். இல்லை சிக்கனை போட்டு அந்த கிரேவியோடு நல்லா மசாலாவோடு நல்லா அந்த சிக்கன் வந்து வேகணும். நல்லா பெரட்டி விட்டு 2 நிமிஷம் ஆகட்டும். ஆனவுடனே தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து இது கூட தண்ணி கொஞ்சம் சிக்கன் வேகிறதுக்காக சேர்க்கணும். அதை நான் எடுக்க மறந்துட்டேன் வீடியோவில். நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்து சிக்கனுக்கு தேவையான உப்பு போடணும் வேகிறதுக்காக. உப்பு போட்டு நல்லா வெந்து வர அளவுக்கு 1/4 மணி நேரம் மூடி வச்சிடலாம். இப்போ சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வருது. நல்லா பாருங்கள். இப்போ மல்லித்தழை, புதினா எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு சிக்கனு. போட்டுட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். நாங்கள் வந்து ஊற்றியாச்சு. எலுமிச்சை சாறு ஊற்றிக்கலாம். நல்லா கொதி வருது. நாங்கள் கழுவி வச்ச அந்த அரிசி எடுத்து கொதி வந்த தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது உப்பை வந்து நீங்கள் சரி பார்த்துட்டு தேவைன்னா போட்டுக்கோங்க. உப்பு அரிசிக்கு மட்டும் தேவையான உப்பு போட்டுக்குங்க. நான் உப்பு போடுற வீடியோ காமிக்கலை. நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக வெந்து வந்திருக்குது. மேலே நல்லா எண்ணெயோடு பிரிஞ்சு வந்திருக்குது. இப்போ வந்து பாதி மேலே வெந்துருச்சு.
நல்லா 3/4 பதம் வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம நல்லா மூடி விட்டு தம் பண்ணிடலாம். ஒரு 1/4 மணி நேரம் நெருப்பெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு தம் பண்ணிடலாம். தம் பண்ணி 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம திறந்து எங்களுக்கு வந்து நெய்யோட ஸ்மெல் பிடிக்கும், அதனால் எங்கள் ஃபேமிலிக்கு பிடிக்குன்றதுனால நான் நெய் போட்டு கிளறி விட்டுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைனா வேண்டாம். நெய் சேர்த்துருக்கேன். தால்ச்சா வந்து இன்னொரு பக்கம் ஃபினிஷ் ஆகிட்டு இருந்துச்சு, அதை எடுக்க முடியல, அதனால் ஃபினிஷ் ஆனோன்னு காமிக்கிறோம். தயிர் பச்சடி. அதுக்கப்புறம் நாங்கள் சர்வ் பண்ணி சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு, பிரியாணி நல்லாவே வந்திருந்தது. இந்த வீட்டுக்கு வந்து நாங்கள் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணணும். இது எங்கள் தாத்தாவுடைய வீடு. இதை வந்து இதில் இருக்க எந்த பொசிஷனுமே நாங்கள் மாற்றலை, ஆல்ட்ரு மட்டும்தான் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.